give you 1 till 10 to leave or die. ஸோ நம்ம பைட் அண்ட் லுட்டினோ பேர் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்துட்டு 7 எக்ஸுமே ஹேட்ச் பண்ணி கொடுத்து சிக்ஸை சூப்பராக ரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி எடுத்த வீடியோ தான். ஸோ இப்போ சிக்ஸ் எல்லாம் வந்துட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக க்ரோ ஆகிருக்காங்க. நீங்கள் எல்லாமே அப்டேட் கேட்டங்காட்டி வந்துட்டு ஒரு ஸ்னிப்பட் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது எல்லாமே பெருசாகி என்னென்ன மியூட்டேஷனில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனி எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவே போடுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரீடிங் ரிசல்ட்ஸ் ஓரியன்டாக ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா என்னை ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்னை வந்துட்டு மெசேஜ் பண்ணி கேட்குறது என்னென்னா, என்னதான்ப்பா ஃபுட்டு கொடுக்குற, நாங்களும் இந்த மாதிரி தான் ஃபுட்டு கொடுக்குறோம், ஆனால் வந்து ரிசல்ட்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுன்னு தான். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் இருக்குங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, யூடியூப் போய்ட்டு ஹெல்த்தி டயட் ஃபார் பேர்ட்ஸ் அப்படின்னு ஒரு டாப்பிக்கை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயிரக்கணக்கான வீடியோஸ் இருக்கும், எக்கச்சக்கமான உங்களுக்கு ஒரு ஃபுட்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ என்னென்னா, நீங்கள் அந்த டயட்டை மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டா வந்துட்டு ரிசல்ட் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. பேர்டோட பேசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் டயட்டுங்கிறது ஒரு முக்கியமான பார்ட்டு. ஆனால் டயட்டை மீறி இன்னும் செவரல் ஃபேக்டர்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணால் தான் நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாருமே கேட்ட மாதிரி என்னோட ஏவியரில் ஃபாலோ பண்ணுற ஸ்ட்ரிக்ட் டயட்டிங் ப்ரொசீஜரும் அந்த ஷெடியூல், அதாவது வீக்லி ஷெடியூல் நிறையா பேர் கேட்டிங்க. ஸோ அதை வந்து உங்களுக்கு சார்ட் மாதிரியே நான் உங்களுக்கு போட்டு நான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக கொடுத்துருவேன். அண்ட் நம்ம டயட்டிங் தாண்டி அந்த அதர் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ தட் பேர்டை வந்து ஒரு 360 டிகிரியில் வந்துட்டு ஹெல்த்தியாக அப்படி ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பேர்டை வந்து ஹெல்த்தியாக ரைஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2 விஷயம் முக்கியங்க. ஒன்று, நீங்கள் ஃபிசிக்கல் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும். அதே சமயம் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் மென்டல் ஹெல்த்தையும் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு அதுக்கான ஈக்குவலண்ட் க்ரோத் உங்களுக்கு கண்டிப்பாக அச்சீவ் ஆகும். இல்லைனா நீங்கள் எவ்வளோ தான் ஃபுட்டு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா சில பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு லீனாகவே தான் இருக்கும், சுக்கா விழுந்த மாதிரியே தான் இருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த மென்டல் ஹெல்த்தை பார்த்துக்காமல் விட்றனால தான். ஸோ இந்த ரெண்டையுமே மெயின்டைன் பண்ணுறது தான் நம்மளோட முக்கியமான வேலை. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்தில் பார்த்தீங்கன்னா டயட்டிங், நெக்ஸ்ட்டு வருது டயட்டிங் கன்சிஸ்டன்சியும், அதுக்கடுத்து நம்ம டயட்டிங் ஃப்ரீக்வன்சி. ஸோ இதை மூணையுமே நம்ம ஈக்குவலண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறப்போ தான் நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த் வந்துட்டு கம்ப்ளீட்டாக நமக்கு அச்சீவ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டயட்டிங். ஸோ டயட்டிங்கில் நம்ம என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அந்த கொடுக்குற ஃபுட்டை வந்துட்டு எந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணுறோம், எந்த மாதிரி குவான்டிட்டியில் கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒரு மெயின் திங்கு. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா டயட்டிங் ஃப்ரீக்வன்சி, அதாவது எத்தனை நாளைக்கு ஒருக்கா அதே ஃபுட்டை நம்ம ரிப்பீட் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மூணையும் வந்துட்டு இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டயட்டிங்கு. ஸோ டயட்டிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபைட் டயட்டிங். இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மிக்சட் டயட்டாக கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு உங்கள் பேர்ட் ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இன்டேக்கும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ நம்ம டயட்டிங்கில் என்னென்ன கொடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சீட்மிக்ஸ் எப்பயுமே வந்து கம்பல்சரியாக நீங்கள் வச்சுக்கணும். அது தவிர்த்து ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டில் தான் வந்துட்டு ஸ்ப்ரவுட்ஸ், வெஜிடபிள்ஸ், க்ரீன்ஸ், கார்ன் அண்ட் ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே சேரும். ஸோ வாரத்தில் 7 நாளுமே சீட் மிக்ஸ் இருக்கணும். சீட் மிக்ஸ் கூட இந்த ஸ்ப்ரவுட்ஸ், வெஜிடபிள்ஸில் வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு வரணும். அந்த ஷெடியூல் வந்துட்டு உங்களுக்கு நான் பின்னாடி காட்ட போகிறேன் வீடியோவில். இந்த வெஜிடேரியன் டயட் கூட நீங்கள் எக் ஃபுட்டும் வேர்ம்ஸும் தாராளமாக கொடுக்கலாம். அண்ட் என்னோடய ஏவியரில் பார்த்தீங்கன்னா இந்த மீல் வேர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக கொடுத்துருவேன். பேர்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸோட நேச்சுரல் ஃபுட்டே பார்த்தீங்கன்னா வந்துட்டு சீட்ஸும் வேர்ம்ஸும் தான். ஸோ அதோட காட்டுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பூச்சி, புழு, இந்த மாதிரி சீட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டு தான் வளரும். ஸோ அதனால் அந்த நேச்சுரல் ஒரு இது க்ரியேட் பண்ணுறதுக்கோசரம் நான் மீல் வேர்ம்ஸ் கொடுத்துட்ருக்கேன். மீல் வேர்ம்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹெல்த்தி, ஃபுல் ஆஃப் ப்ரோட்டீன் தான். ஸோ நீங்கள் எதாவது டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகும்லாம் கவலையே பட தேவையில்லை. இது ஹெல்த்தியாக தான் ரைஸ் பண்ணுவோம். நம்ம வீட்லேயே நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குற வேர்ம்ஸ் தான் அது. ஸோ நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இதை பற்றின ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ தனியாக நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது சீட் மிக்ஸ் தான். நீங்கள் சீட் மிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 10-15 வெரைட்டி மெயின்டைன் பண்ணால் தான் பேர்ட் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிலாம் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்க ஒரு 5 to 6 வெரைட்டி ஆஃப் சீட்ஸ் நம்ம யூஸ் பண்ணால் கூட அது ரொம்பவே போதுமானது. ஸோ என்னோடய ஏவியரில் பொறுத்த வரைக்கும் நான் மெயினாக யூஸ் பண்ணுறது தெனை, பேடி, சன்ஃப்ளவர் சீட்ஸ், வரகு, சாமை, கம்பு, இந்த 6 சீட்ஸ் தான் நான் மெயினாக யூஸ் பண்ணுறது. அண்ட் இது கூட நீங்கள் சஃபோலா சீட்ஸ் தாராளமாக மிக்ஸ் பண்ணலாம். இது ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு சீடு. உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் குட் ஃபேட்டும் வந்துட்டு இது நிறையாவே இருக்குது. இந்த சீட்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லி அப்படிங்கிறனால வந்துட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். அண்ட் சன்ஃப்ளவர் சீடை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரிப்டு சன்ஃப்ளவர் சீட் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். அந்த ஃபுல் பிளாக்காக இருக்க சீட்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஆயில் எடுக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது அந்தளவுக்கு வந்து ஹெல்த்தி கிடையாது. ஸோ நீங்கள் ஸ்ட்ரிப்டு சீட்ஸை யூஸ் பண்ணுங்கள். அண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த சீட் மிக்ஸ் வந்து என்ன கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ தெனை பார்த்தீங்கன்னா 50%,
சன்ஃப்ளவர் 20%, மீதி நம்ம மிக்ஸ் பண்ணுற மில்லட்ஸ் ஒரு 4-5 வெரைட்டி பார்த்திங்கன்னா 30% டுகெதராக மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சீட் மிக்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் பஜ்ஜீஸ்க்கும் காக்டெயில்ஸ்க்கும் தாராளமாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் ஆஃப்ரிக்கன் கன்யூர்ஸ் அப்படின்னு போகிறப்போ இது அப்படியே ஆப்போசிட்டாக மாறும். சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்துட்டு 50% ஆகும், தெனை வந்துட்டு 20% மாற்றிக்கோங்க. மற்றபடி மீதி இருக்க எல்லாமே வந்துட்டு சேம் தான். அண்ட் இந்த சீட் மிக்ஸோட ஃப்ரீக்வன்சி பார்த்திங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான், வாரத்தில் 7 நாளுமே வைக்கணும், என்றைக்குமே ரிமூவ் பண்ணக்கூடாதுங்க, கூன்லேயே எப்பயுமே இருக்கணும். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ் தான். என்ன கேட்டிங்கன்னா பேர்ட் டயட்டிங்லேயே வந்து இருக்கிறதுலே ரொம்ப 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 முக்கியமான பார்ட்னா நம்ம ஸ்ப்ரவுட்டிங் தான். உங்களால் ஒரு வெஜிடபிள்ஸோ இல்லை க்ரீன்ஸோ வந்துட்டு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியலனா கூட ஸ்ப்ரவுட்ஸில் மட்டும் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடாதீங்க. இருக்கிறதே ரொம்ப முக்கியம் இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் பேர்டுக்கு தேவையான ஆல்மோஸ்ட் எல்லா நியூட்ரியன்ஸுமே இதிலே அடங்கிடும். ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு, ஃபைபரு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கண்டென்ட் இதில் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக பேர்ட் டயட்டில் இது இன்க்ளூட் பண்ணியே ஆகணும். ஸோ என்னோடய ஏவியரில் ஸ்ப்ரவுட்டிங்க்கு நான் யூஸ் பண்ணுற பல்சஸ் வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு 10 வெரைட்டி யூஸ் பண்ணுறேன். என்னென்னு பார்த்திங்கன்னா வந்துட்டு பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, கொண்டக்கடலையில் வந்துட்டு சிகப்பு, வெள்ளை, அதே மாதிரி சோளத்தில் வந்துட்டு வெள்ளை சோளம், சிகப்பு சோளம், பச்சை பட்டாணி, மஞ்சள் பட்டாணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு கம்பு, கோதுமை. ஸோ நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களால் இந்த 10 வெரைட்டி ஆஃப் சீட்ஸ் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா கூட கண்டிப்பாக ஒரு 5 வெரைட்டிஸாக மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் வந்துட்டு வெறும் சுண்டல் கொடுப்பாங்க, இல்லை வந்துட்டு பட்டாணி கொடுப்பாங்க, இல்லை வெறும் பச்சை பயிர் கொடுப்பாங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. மிக்சட் டயட் கொடுக்குறப்ப தான் ரிசல்ட் வந்துட்டு பயங்கரமாக உங்களுக்கு எஃபெக்டாக தெரியும். உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுக்குறப்ப அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. உங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் சத்து மட்டும்தான் கிடைக்குமே தவிர கம்ப்ளீட்டான சத்து கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். நான் கம்பும் சோளமும் பார்த்திங்கன்னா வந்துட்டு சீட் மிக்ஸ்லேயும் ஆட் பண்ணியிருப்பேன், ஸ்ப்ரவுட்ஸ்லேயும் ஆட் பண்ணியிருப்பேன். அது ஏன்னு பார்த்திங்கன்னா சில பேர்ட்ஸ்னால அதை கடித்து சாப்பிட முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு ஸ்ப்ரவுட்டிங்கில் ஆட் பண்ணுறப்போ நமக்கு அது ஈஸியாக சாப்பிட்றோம். ஸோ நம்ம ஆட் பண்ணுற இந்த 10 சீட்ஸ் பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ யாருக்காச்சும் ரெஃபரன்ஸ்க்கு வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. அண்ட் இதோட மிக்சிங் கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா வந்துட்டு என்ன ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னா நான் 10 சீட்ஸுமே வந்து ஈக்குவலாக தான் மிக்ஸ் பண்ணுவேன். அதில் வந்துட்டு பச்சை பயிர் மட்டும் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போடுவேன். மற்றபடி எல்லாமே வந்துட்டு ஈக்குவல் ரேஷியோவில் தான் மெயின்டைன் பண்ணுவேன். ஸோ நீங்கள் ரேஷியோ பற்றி கவலைப்பட வேண்டாம், நீங்கள் ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட ஃபீடிங் ஃப்ரீக்வன்சி பார்த்திங்கன்னா நான் வீக்லி 3 டைம்ஸ் கொடுப்பேன். ரொம்ப மழை காலமாக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்துட்டு வீக்லி 2 மட்டும் தான் கொடுப்பேன். அண்ட் ஸ்ப்ரவுட்டிங்கில் ஒரு முக்கியமான இஷ்யூ பார்த்திங்கன்னா வந்துட்டு ஸ்டோரேஜ் இஷ்யூ தான். நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளே வந்துட்டு கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அதை நீங்கள் மறுபடியும் வந்து மஞ்சள் தண்ணியில் கழுவி தான் வந்துட்டு ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நீங்கள் பேர்ட் கேஜில் ஃபீட் பண்ணாலும் வந்துட்டு ஈரப்பதமாகவே இருக்கும். ஸோ அப்படி பண்ணுறது ஹெல்த்தி கிடையாது. ஸோ இதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதான் நான் இப்போ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன். ஸ்ப்ரவுட்டிங் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பேப்பரில் போட்டு ஃபுல்லாக வந்து ஃபேன் போட்டு உலர வச்சுருங்க. அது நல்லாவே ட்ரை ஆகிரட்டும். ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் ஃபேன் போட்டு வச்சாலும் நல்லா ட்ரை ஆகிடும். நீங்கள் அதுக்கப்புறமா தான் நீங்கள் பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணணும். அண்ட் மீதி இருக்க ஸ்ப்ரவுட்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு குண்டாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் 1 வீக் 10 டேஸ் ஆனால் கூட வந்துட்டு அதே ஃப்ரெஷ்னஸோடு இருக்கும். ஏன்னா வாட்டரியாக இல்லாமல் நீங்கள் ட்ரையாக ஸ்டோர் பண்ணுறங்காட்டி எந்த இஷ்யூஸுமே வராது. ஸோ ஸ்ப்ரவுட்டிங்கில் வரக்கூடிய முக்கியமான இஷ்யூவான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு இந்த மெத்தட் மூலிமா நல்லா தவிர்த்துடலாம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வெஜிடபிள் செக்ஷன் தான். ஸோ என்னோட ஏவியரில் நான் 6 டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணுறேன். பீட்ரூட்டு, கேரட், பச்சை மிளகா, லேடிஸ் ஃபிங்கர், கோவக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸ் வீடியோ எடுக்கிறப்போ வீட்டில் இல்லை, ஸோ அது மிஸ் ஆகுது. அண்ட் இப்போ கண்டிப்பாக எல்லாருக்கும் டவுட் வந்திருக்கும், பச்சை மிளகா பேர்ட்ஸுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு தான். நீங்கள் தாராளமாக கொடுக்கலாங்க, பேர்ட்ஸ் விரும்பி சாப்பிடும். அதுக்கு காரம் அடிக்குமா இல்லை ரொம்ப வந்துட்டு உடம்பு புண்ணாயிடுமா சுற்றுமா அப்போலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. பேர்ட்ஸுக்கு அந்த சென்சேஷன் கிடையாதுங்க, அது ஹியூமன்ஸ்க்கு மட்டும்தான். அது பேர்ட்ஸ் தாராளமாக சாப்பிட்லாம், நீங்கள் தைரியமாக கொடுக்கலாம். அதில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணும். அண்ட் அதே சமயம் கால்சியம் அதுவும் அதிகமாக இருக்குது இதில். ஸோ என்னோடய ஏவியரில் யூஸ் பண்ணுற 6 மெயின் வெஜிடபிள்ஸ் இது தான். ஸோ இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு பேர்ட்ஸுக்கு தேவையான ஆல்மோஸ்ட் எல்லா விட்டமின்ஸ் அண்ட் நியூட்ரியன்ஸ் எல்லாமே இதில் கிடச்சிரும். அண்ட் இதோட சேர்த்து நீங்கள் ஸ்வீட் பொட்டேட்டோ அண்ட் பம்கினும் வந்துட்டு நீங்கள் குக் பண்ணி கொடுக்கலாம். அண்ட் இதோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணுங்கள்.
பட் பீட்ரூட் மட்டும் வந்துட்டு எப்பயுமே கொஞ்சம் ஹையர் ரேஷியோவாக கொடுங்க. ஏன்னா அதில் ஹீமோக்ளோபினும் அயன் கண்டென்ட்டும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது ப்ரீடிங் அப்பவும் சரி சிக் க்ரோத்துக்கும் சரி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களால் 6 வெரைட்டி மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா கூட மினிமம் ஒரு 2 to 3 வெரைட்டி ஆச்சும் வந்துட்டு மிக்சடாக கொடுங்க. அப்போ தான் எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் இதோட ஃபீடிங் ஃப்ரீக்வன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வீக்லி வந்து ட்வைஸ் கொடுப்பேன். நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ் வந்து பேர்ட்ஸ் கன்சியூம் பண்ணுறது தான் ப்ராப்ளமாக இருக்கும். என்னோடய பேர்ட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட மாட்டேங்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெஜிடபிளாக இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பேர்ட்ஸ் ஸ்ப்ரவுட்ஸ் நல்லா சாப்பிடும். ஸோ ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்குறப்பவே வெஜிடபிள்ஸ் ஒவ்வொன்றா இன்ட்ரடியூஸ் பண்ணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேர்ட்ஸோட ஒன் ஆஃப் தி மோஸ்ட் ஃபேவரட்னே சொல்லலாம், அது கார்ன் தான். கார்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டே விஷயம் தான். ஒன்று, கார்ன் வந்துட்டு முத்தின கருதாக இல்லாமல் இந்த பால் கருதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொடுங்க. அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா பேர்டுக்கு ஃபீவரோ இல்லை டயரியா இந்த மாதிரி வந்துட்டு சிக்காக இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக அது சீட் மிக்ஸ் சாப்பிடாதுங்க. ஸோ அந்த டைமில் கார்ன் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அதோட லைஃப் சேவராக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அது யூஸ் பண்ணலாம். அண்ட் இதோட ஃபீடிங் ஷெடியூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வீக்லி thrice or 4 times கூட கொடுப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் பியூர் அண்ட் பியூர் வந்துட்டு கார்போஹைட்ரேட்ஸ் தான் இருக்குது. ஸோ பேர்டுக்கு தேவையான எனர்ஜி கண்டென்ட் வந்துட்டு டைரெக்டாக ஈஸியாக கிடச்சிரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது க்ரீன்ஸு, ஸோ கீரை வகைகள். ஸோ கீரையில் பார்த்தீங்கன்னா நான் 2 தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். ஒன்று வந்து கொத்தமல்லி, இன்னொன்று வந்துட்டு முருங்கைக்கீரை. நீங்கள் இதை தவிர்த்து என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, பாலக்கீரை இதெல்லாமே கொடுக்கலாம். பட் நான் என்னோடய ஏவியரில் இது 2 மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு இதுவே வந்து போதுமான ரிசல்ட்டு கொடுக்குது. ஸோ கீரையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2 விஷயம் கவனமாக இருக்கணும். ஒன்று, ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நல்லா வாஷ் பண்ணிடணும். பேர்ட் பார்த்திங்கன்னா ஈஸியாக இன்ஃபெக்ட் ஆகிடும். அண்ட் இன்னொன்று, மழை காலத்துலேயும் இல்லை பேர்டுக்கு வந்து டயரியா வந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு கீரை கண்டிப்பாக தவிர்த்துடணும். அது கொடுக்கவே கூடாது, ஏன்னா ரொம்ப வாட்டரி கண்டென்ட் அது. அண்ட் கீரையோட மிக்சிங் கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கீரை நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஒரு கீரை கொடுத்தா மட்டுமே போதும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கொத்தமல்லி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கொத்தமல்லி கீரை மட்டும் கொடுத்தாலே போதும். அண்ட் அதோட ஃபீடிங் ஃப்ரீக்வன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் மட்டும் தான் கொடுக்குறேன், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அண்டர் ரேட்டட் ஃபுட்னே சொல்லலாம், எக் ஃபுட் தான். எக் ஃபுட் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி எல்லோரும் ஃபின்ச்சஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி காக்டேல்ஸ், ஆஃப்ரிக்கன்ஸ், பஜ்ஜீஸ் எல்லாமே சாப்பிடுங்க. நம்ம ட்ரெயின் பண்ணோம்னா ஒரு சூப்பரான ஃபுட் ஆக்சுவலாக அது. உங்களுக்கு எக் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கும். அதே சமயம் எக் ஷெல்லில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கால்சியம் தான். ஸோ இது ஒரு சூப்பரான ஃபுட்டு. ஸோ இந்த எக் ஃபுட்லாம் நீங்கள் கொடுத்து ரைஸ் பண்ணுறப்போ பேர்டுக்கு இந்த கால்சியம் டிஃபெக்ட்னால வர எந்த பிரச்சனையுமே வராதுங்க. இந்த பேரலிஸ் அட்டாக்கு, ஸ்ட்ரோக் அட்டாக்கு, சிக்கு வந்துட்டு டெஃபிஷியண்ட்டாக பிறக்கிறது, அண்ட் எக்கு ஓடு பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிஸாக போகிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. அண்ட் மசில் க்ரோத் வந்து பயங்கரமாக இருக்குங்க. நமக்குலாம் சிக்ஸே பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்ல ஒரு க்ரோத்தில் வந்து நிற்கும். ஸோ எக் ஃபுட் கன்சிஸ்டன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் கையில் பிசைஞ்சு வைப்பாங்க. தயவு செஞ்சு அப்படி மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த பீட்ரூட் துருவுற மாதிரி வந்துட்டு எக்கை வந்துட்டு துருவி போடுங்க. அது நூலாக இறங்கிடும். ஸோ தட் அந்த எக் ஃபுட் வந்து கெட்டும் போகாது அவ்வளோ சீக்கிரம். உங்களுக்கு பேர்ட்ஸ் ஈஸியாக நல்லா கன்சியூம் பண்ணும். அண்ட் இதோட ஃபீடிங் ஃப்ரீக்வன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா வீக்லி thriceம், மற்ற நம்ம காக்டேல், பஜ்ஜீஸ், ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாத்துக்கும் வீக்லி ஒன்ஸ் வந்து கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி டயட் கொடுத்து ரைஸ் பண்ணுற பேர்ட்ஸோட ஒரு சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு 55 days ஓல்டு சிக்கு தான் இது. பட் இதோட சைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா ஒரு 7 to 8 months ஆன ஒரு பேர்ட் சைஸ்க்கு இருக்கும். அண்ட் நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் செக்ஷன் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 90% பீப்புளுக்கு மேலே பேர்ட்ஸுக்கு ஃப்ரூட்ஸே கொடுக்கறது கிடையாது. வெறும் கன்யூர் வெரைட்டிக்கு மட்டும்தான் ஃப்ரூட்ஸ் கொடுக்குறாங்க. காக்டெயில்ஸு, பஜ்ஜீஸ், ஆஃப்ரிக்கன்ஸ்லாம் சாப்பிடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து வெறும் சீட்ஸு, ஸ்ப்ரவுட்ஸ் மட்டுமே கொடுத்து வளர்த்திடுறோம். ஸோ நீங்கள் ஒரு புது ஃபுட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்போ அது டக்குன்னு அதை கன்சியூம் பண்ணாது. அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக பழக்கிடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அது ஸ்ப்ரவுட்ஸு இல்லைனா வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிடுது அப்படின்னா நீங்கள் அது கூட இந்த ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஒன்ஸ் அது டேஸ்ட் கற்றுக்குச்சு அப்படின்னா நீங்கள் தனியாக வைக்கிறப்ப நல்லா கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் என்னென்ன ஃப்ரூட்ஸ் பேசிக்காக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிஷியலாக நீங்கள் மாதுளப்பழத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். மாதுளப்பழம், ஆப்பிள் கொடுக்கலாம், மேங்கோ, வாட்டர்மெலன் கொடுக்கலாம், பப்பாயா, பைனாப்பிள், ஜாக் ஃப்ரூட், பனானா, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ என்னோடய ஏவியரில் நான் யூஸ் பண்ணுற ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த 10 ஃப்ரூட்ஸ் தான். இது கன்யூர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு நாளைக்கு இப்போ 2-3 ஃப்ரூட் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். மற்றபடி நம்ம காக்டெயில்ஸ், பஜ்ஜீஸ் அப்படின்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு சிங்கிள் ஃப்ரூட் தான். இப்போ மாதுளப்பழம் கொடுக்குறோம் அப்படின்னா அன்றைக்கி அது ஒரு மட்டும் தான் கொடுப்பேன். ஸோ இதோட ஃபீடிங் ஃப்ரீக்வன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்யூர்ஸ்க்கு வந்துட்டு வீக்லி 4 days கொடுப்பேன்.
மற்றபடி இந்த பஜ்ஜீஸ் காக்டெயில்ஸ் உங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு வீக்லி ட்வைஸ் கொடுப்பேன். நம்ம கடைசி ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மீல் வார்ம்ஸ் தான். ஸோ நம்ம ஏவியரில் மீல் வார்ம்ஸும் வந்துட்டு ரெகுலராக கொடுத்துட்டே வரோம். ஸோ இதை பற்றின வீடியோ வந்துட்டு நம்ம தனியாக ஒரு கம்ப்ளீட் டிஸ்கஷன் வைக்கலாம். இதில் நிறைய விஷயம் இருக்குது சொல்கிறதுக்கு. இதை நம்ம எப்படி ரைஸ் பண்ணணும் ஹெல்த்தியாக, இதை நம்ம எப்படி ஃபீட் பண்ணணும், அண்ட் இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன, இது ப்ரீடிங்க்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ என்னோடய ஏவியரில் நான் யூஸ் பண்ணுற ஃபுட் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் இதை மட்டுமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாலே வந்துட்டு உங்களுக்கு இந்த சப்ளிமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நான் இன்னி வரைக்கும் என்னோடய ஏவியரில் வந்துட்டு சப்ளிமெண்ட்ஸ் யூஸ் பண்ணதே கிடையாது. பேர்ட் சிக்கானால் மட்டும்தான் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி எந்த விட்டமின் சப்ளிமெண்ட் யூஸ் பண்ணதே கிடையாது. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த என்னோடய வீக்லி டயட் ஷெடியூல் பார்த்திங்கன்னா இதுதான். இதை நான் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவேன். ஸோ நீங்களே இந்த ஷெடியூலை வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்துட்டு ஒரு தனி போஸ்ட்டாகவே போடுறேன். ஸோ தட் நீங்கள் இதை மட்டுமே ஃபாலோ பண்ணாலே போதும். உங்கள் பேர்ட் வந்துட்டு நல்ல பேலன்ஸ் டயட்டோட ஃபுல் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம ஷெட்யூல்டாக ஒரு பேர்ட் டயட் மெயின்டைன் பண்ணோம்னா வந்துட்டு ஃபிசிக்கல் ஹெல்த்தை பற்றி கவலையே பட தேவையில்லைங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க வேண்டியது முக்கியமானது மென்டல் ஹெல்த் மட்டும்தான். நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு டயட் கொடுத்து மெயின்டைன் பண்ணாலும் பேர்டு வந்துட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு டயட்டோட எஃபெக்டிவ் அவுட்கம் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. பேர்டு வந்து சீக்கிரமே சிக் ஆகிடும். ஸோ இந்த மென்டல் ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கிறதுக்கு 5 விஷயத்தை மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். ஸோ ஃபஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது இருக்கிற இடம் கம்ப்ளீட்டாக க்ளீனாக இருக்கணும். ஸோ கிளென்லினஸ் ரொம்ப முக்கியம். கேஜை பார்த்தீங்கன்னா எப்பயுமே க்ளீனாக இருக்கணும். அதுக்கு வைக்கிற ஃபுட்டும் தண்ணியும் க்ளீனாக இருக்கணும். செகண்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதோட கேஜ் சைஸ். பேர்டை பொறுத்த வரைக்கும் அதோட லைஃப் லாங் வந்துட்டு நீங்கள் அதை கேப்டிவிட்டியில் ப்ரீட் பண்ணுறப்போ அந்த கேஜில் தான் இருக்க போதுங்க. ஸோ கண்டிப்பாக அதோட கேஜ் சைஸ் நீங்கள் ஓரளவுக்கு பெருசாக கொடுத்தா தான் அதால் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண முடியும். அண்ட் தேர்ட் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் அண்ட் சன்லைட் ரொம்ப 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 முக்கியமான ஃபேக்டருங்க. ஒரு பேர்டு வென்டிலேட்டடாக இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அண்ட் சன்லைட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்பீஷஸ்க்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறையா பேர் வந்துட்டு வீட்டுக்குள்ளே ரூம்குள்ளே வச்சு வளர்த்துறாங்க. அது ரொம்பவே தப்பு. சன்லைட் இல்லைன்னா விட்டமின் டி கிடையாதுங்க. விட்டமின் டி இல்லை அப்படின்னா கால்சியம் அப்சார்ப்ஷன் கண்டிப்பாக கிடையாது. அட்லீஸ்ட் மார்னிங் வந்துட்டு ஒரு 2 ஹவர்ஸாவது சன்லைட் படுற மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் செட் பண்ணணும். அண்ட் ஃபோர்த் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே பார்த்த டைவர்சிஃபைட் டயட் தாங்க. எந்த ஒரு ஸ்பீஷஸ்னாலுமே நீங்கள் அதுக்கு ஒரே ஃபுட்டை ரிப்பீட்டடாக கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அது ஹியூமன்ஸ்னாலும் சரி எந்த ஸ்பீஷஸ்னாலும் சரி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டைவர்சிஃபைட் டயட்டாக கொடுக்க பாருங்கள். அண்ட் ஃபிஃப்த் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா ப்ளே டைம் தாங்க. எந்த ஒரு பேர்ட்னாலுமே அது ஒரு கூண்டுக்குள்ளேயே வாழ்க்கை முழுக்க வாழுது அப்படின்னா எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ப்ளே டைம் கொடுக்கணும். அதை கூண்டு விட்டு வெளியே எடுங்க, வெளியே அலோவ் பண்ணுங்கள். இல்லாட்டி கூண்டுக்குள்ளே வந்துட்டு அதுக்கு டாய்ஸ் மாட்டி விடுங்க. என்னோடய ஏவியரில் பார்த்தீங்கன்னா எல்லா பேர்டுக்குமே வந்துட்டு 2 days ஒன்ஸ் கண்டிப்பாக நான் கேஜ் விட்டு ஓப்பன் பண்ணி விட்ருவேன். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 2 hours ஆச்சு வந்துட்டு அது ஃபுல்லாக ஓப்பன் ஸ்பேஸில் ஃப்ரீ ஃப்ளைட்டில் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ பேர்டு வந்துட்டு மசில் க்ரோத் நல்லாயிருக்கும், விங் ஸ்பேன் நல்லா டெவலப் ஆகும். அதே மாதிரி அதுக்கான ஸ்ட்ரெஸ் இருக்க எல்லாமே ரிலீவ் ஆகிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஹெல்த் அண்ட் மென்டல் ஹெல்த் நம்ம ரெண்டுத்தையுமே வந்துட்டு ஒரு சேர கொண்டு போகிறப்போ பேர்டு வந்துட்டு நல்ல சைஸில் அதோட ஒரு இன்க்ரீஸ்டு லைஃப் ஸ்பேனோட கண்டிப்பாக நம்ம வளர்த்தலாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பேர்டை ஒரு 360 degree ஆங்கிளில் வந்துட்டு கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை நம்ம ரைஸ் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா பேர்டு அடிக்கடி சிக் ஆகாது. உங்களுக்கு ப்ரீடிங் டைமில் வந்துட்டு இந்த ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வராதுங்க. நல்லா எக்லே பண்ணும், சிக் ஹேட்ச் பண்ணும், நல்லா உங்களுக்கு சிக்கை காப்பாற்றி கொடுக்கும். அதுதாங்க முக்கியம். ஸோ இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண டாபிக்ஸ் கண்டிப்பாக உங்கள் நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் உங்களோட இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். நான் எல்லாத்துக்குமே படிப்பேன், ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களை கைட் பண்ணுறேன். அண்ட் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் பார்த்திங்கன்னா இனிமேல் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக வருங்க. கொஞ்சம் ஒர்க் கமிட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்குங்காட்டி தான் வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ இனிமேட்டு வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ஒரு வீடியோ வர மாதிரி நான் பார்க்குறேன். அண்டு நம்ம அடுத்த வீடியோ என்னென்னு சொல்லிட்டு நான் ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்குறேன். நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.